ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏடிசிஎம் டெக் தமிழ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹவு டு பில்ட் ஏ பிசி எப்படி பில்ட் பண்ணுறது, பார்ட்ஸ் எல்லாம் எப்படி தேர்ந்தெடுக்கிறது, என்னென்ன பட்ஜெட் வருவாங்க, என்னென்ன பிசியை நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கன் க்ரியேட் ஆகும், அதையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஓகே, இப்போ நம்ம ஒரு பிசியை பில்ட் பண்ணணும்னா அதுக்கு என்னென்ன தேவை? உதாரணத்துக்கு நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் கேமிங் பிசியை பற்றி மட்டும் பேசலான் இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேமிங் பிசியை எப்படி பில்ட் பண்ணுறதுன்னு தான் கேட்குறீங்க. கேமிங் பிசி பில்ட் பண்ணுறவங்க எல்லாருமே, அதாவது மிடில் கிளாஸில் இருக்கவங்க 30,000 to 45,000 பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்காக இந்த வீடியோ. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்னென்ன பார்ட்ஸ் வேணும் ஃபஸ்ட்டு ஒரு கேமிங் பிசிக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நமக்கு எப்பயுமே நம்ம சிபியூக்கு ஃபஸ்ட்டு ப்ராசஸர், அதுக்கப்புறமேல் மதர் போர்டு, அதுக்கப்புறமேல் ரேம், அதுக்கப்புறமேல் நமக்கு தேவையான கிராஃபிக்ஸ் கார்டு, அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா கேபினெட், எஸ்எம்பிஎஸ், அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா ஹார்ட் டிஸ்க், அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா எஸ்எஸ்டி. ஸோ இது எல்லாமே நமக்கு தேவைப்படும். பிசியாக வச்சோம்னா எல்லாத்தையும் உள்ளடக்குனதா ஒரு கேமிங் பிசி, இல்லை ஒரு நார்மல் பிசி. ஓகே, இப்போ என்னென்ன பார்ட்ஸ் எப்படி இப்படின்னு பார்ப்போம். ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா 2 ப்ராசஸர். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்டெல் அல்லது ரைசன் ப்ராசஸரை பற்றி இன்னும் சில பேருக்கு தெரில. எல்லாருமே பார்த்திங்கன்னா இன்டெல் ப்ராசஸர்னு இன்டெல் பின்னாடியே போகிறாங்க. நான் தப்பு சொல்ல, ஆனால் இன்டெல் ப்ராசஸரோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் i7 ரேட்டெல்லாம் ரொம்ப ஏற்றிட்டாங்க. இன்டெல்லில் இருக்க ஜென்ரேஷன் படியும் நம்ம பார்த்து வாங்கணுங்கிறதெல்லாம் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கேமிங் பிசி, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 30,000 உள்ளவங்களுக்கான கேமிங் பிசின்னு நீங்கள் வச்சுக்கலாமே. உங்கள் இஷ்டம், பார்ட்ஸ் எல்லாம் தேர்ந்தெடுக்கிறது உங்கள் இஷ்டம், எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, அப்படிங்கிறப்ப நம்ம கேமிங் பிசின்னும் போது எப்போயுமே ரைசனை சூஸ் பண்ணலாம். ஏன்னா ரைசன் ப்ராசஸர் பார்த்திங்கன்னா ஜிஆர் ஸ்பீடும் அதிகம், அதோட ரன்னிங் ஸ்பீடும் அதிகம். ஸோ நம்ம ரைசனை சூஸ் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்காக காமிக்க போகிறது என்ன ப்ராசஸர்னு பார்த்திங்கன்னா Ryzen 5 2400G அப்படிங்கிற ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு உள்ள ஒரு ஜிபியூ உள்ள ப்ராசஸர். ஓகே, இந்த ப்ராசஸர் பார்த்திங்கன்னா இதோட த்ரெட் அண்டு கோர்ஸை பற்றி பார்த்துருவோம். 4 கோர் 8 த்ரெட்டு, 4 கோர் 8 த்ரெட்டு உள்ள அன்லாக்டு ஒரு ப்ராசஸர் இது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீக்வன்சி பார்த்திங்கன்னா 3.9 GHz வரைக்கும் மேக்ஸிமம் இதை நீங்கள் பூஸ்ட் பண்ணிக்கலாம். இதோட சாக்கெட் டைப் பார்த்திங்கன்னா நமக்கு AM4 கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா AMD ப்ராசஸரில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா தெர்மல் பேஸ்ட், எல்லாமே தெர்மல் பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அதை அப்ளை பண்ண ஃபேன் தான் நமக்கு அதோட சேர்த்து கொடுக்குறாங்க, ப்ராசஸரோடு சேர்த்து. இது ஒரு நல்ல விஷயம். ஓகே, இப்போ இந்த ப்ராசஸர் எப்படி ஒர்க் ஆகும்? இந்த ப்ராசஸர் பார்த்திங்கன்னா 4 கோர் 8 த்ரெட். ஓகேவா, 4 கோர் மீன்ஸ் இப்போ ஒரு வேலையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது 1 கோராக இருந்தால் அந்த வேலைக்கு 2 மணி நேரம்னா 2 மணி நேரம் கொடுக்கும். இதே இது 2 கோராக இருந்தால் அந்த வேலை 2 மணி நேரம்னா அது 1 மணி நேரமாக கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கணும். ஓகே, இப்போ இது பார்த்திங்கன்னா 4 கோர் ப்ராசஸர், 8 த்ரெட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட மேக்ஸிமம் ஜிஆர் ஸ்பீட் 3.9, இதெல்லாம் நம்ம மதியம் சொல்லியாச்சு. ஓகே, இந்த ப்ராசஸர் எப்படி ஒர்க் ஆகும்? இந்த ப்ராசஸர் பார்த்திங்கன்னா நீங்கள் இன்டெல் i3 கோர் அப்படின்றத வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக இந்த ப்ராசஸர் நீங்கள் வாங்கிடலாம். இது ஒரு கேமிங்க்கும் உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்பீடும் அதிகமாக கிடைக்கும். அதாவது 30,000 இல்லை 25,000 பிசி பில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை வாங்கலாம். இந்த ப்ராசஸரோட ரேட் பார்த்திங்கன்னா அமேசானில் இப்போத்தைய ரேட் 13,000 கொடுத்துருக்குறாங்க, இந்த அமேசானில் இருக்கிற ரேட்டு. அது மட்டும் இல்லை, இந்த ப்ராசஸரில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ப்ராசஸரோட வெயிட் 390 கிராம்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. AMD ப்ராசஸர் எப்பயுமே நமக்கு கேமிங்கில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நான் யூஸ் பண்ணுறது கேமிங் ப்ராசஸர் தான். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதில் எவ்வளோ சைஸ் வரைக்கும் ரேம் சப்போர்ட்டட். இதில் பார்த்திங்கன்னா 16 GB வரைக்கும் DDR4 ரேம் சப்போர்ட்டடாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது பார்த்திங்கன்னா நமக்கு இன்பில்டாக கிராஃபிக்ஸ் கார்டோடு வரதுனால நம்ம எக்ஸ்ட்ரா கிராஃபிக்ஸ் கார்டு அப்ளை பண்ணணுன்னு நினைக்கிறவங்க பண்ண வேணாம். நான் சொல்கிறது யாருக்குன்னா,
25,000 என்னால் கிராஃபிக்ஸ் கார்டு வாங்க முடியாது, என்கிட்ட அந்தளவுக்கு காசு இல்லை, என்னால் ஒரு 4000 போட்டு கிராஃபிக்ஸ் கார்டு வாங்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு டீசெண்டான நார்மலான மீடியமில் வச்சு கேம் விளையாட அளவுக்கு கூடிய ஒரு ப்ராசஸர் இதில் இன்பில்டாக நமக்கு அந்த ரேடான் ப்ராசஸர் ரேடான் ஜிபியூ கொடுத்துருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா ஜிபியூ இதுக்கு போட தேவையில்லை. ஓகே, நம்ம அடுத்து சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மதர் போர்டு. ஓகே, இப்போ நான் ப்ராசஸரை தேர்ந்தெடுத்துட்டேன். இப்போ அந்த ப்ராசஸருக்கு உரிய மதர் போர்டு, அதாவது சாக்கெட் அப்படிங்கிறது வேறுபடும். நீங்கள் இன்டெல்னா அதுக்கு வேறு சாக்கெட் வரும். இதே ஏஎம்டின்னு பார்த்தீங்கன்னா AM4 அப்படிங்கிற சாக்கெட் படி வரும். ஸோ இந்த ப்ராசஸருக்குரிய மதர் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா கம்மி விலையிலேயே இருக்குது, எதுவும் கேமிங் மதர் போர்டும் இருக்குது. நீங்கள் ஏசஸ் போகிறதா இருந்தால் ஏசஸும் போகலாம், அப்படி இல்லைன்னா MSI அப்படிங்கிற பிராண்டு போகலாம். MSI பிராண்டில் கம்மி விலையில் இருக்கிற மதர் போர்டை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மதர் போர்டோட ஃபியூச்சர்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் இது எது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, இந்த மதர் போர்டோட நேம் பார்த்திங்கன்னா மாடல் நேம் MSI 7A36 005RA32M அப்படிங்கிற ஒரு மதர் போர்டு இது. ஓகே, இப்போ இந்த மதர் போர்டில் என்னென்ன சப்போர்ட், இது AMD Ryzen சீரீஸில் இருக்கிற 7th ஜென்ரேஷன் A சீரீஸ் அந்த ப்ராசஸர் AM4 சாக்கெட்டு உள்ள இது மதர் போர்டு இது. ஓகே, ஸோ அதனால் நீங்கள் AMD ப்ராசஸரை இதில் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த மதர் போர்டு DDR4 ரேமை சப்போர்ட் பண்ணுது. மேக்ஸிமம் மெகாஹெர்ட்ஸ் ஸ்பீடு எவ்வளோ வரைக்கும் சப்போர்ட் பண்ணுதுன்னா 3200 மெகாஹெர்ட்ஸ் ஸ்பீடு வரைக்கும் OC எடிஷன் உள்ள ஒரு ரேம் சப்போர்ட் பண்ணுது. இது ரேம்லேயும் மெகாஹெர்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த மெகாஹெர்ட்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அது 2 நம்பர் ஆஃப் USB 2.0 போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. USB 2.0க்கும் 3.0க்கும் 2 டிஃப்ரெண்ட் என்னென்னா, USB 2.0னா நார்மல் ஸ்பீடு, USB 3.0னா அதாவது 3.0னா நமக்கு ஸ்பீடு அதிகமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் VGA போர்ட் கொடுத்துருக்காங்க. VGA போர்ட்டுனா நார்மலாக நம்ம மானிட்டரோடு கனெக்ட் பண்ணுற போர்ட்டு. HDMI போர்ட்டு இதில் கொடுக்கல. ஸோ நம்ம வேணும்னா கிராஃபிக்ஸ் கார்டு போடும்போது அதில் HDMI சப்போர்ட் இருந்தால் அந்த வச்சு இதில் இது பண்ணிக்கலாம். ஓகே, இதோட பார்த்திங்கன்னா MSI மதர் போர்டு, அப்புறம் அந்த SATA கேபிள்ஸ் அண்ட் குயிக் ஸ்டார்ட் கைடு, கூட ஒரு CD கொடுப்பாங்க, டிரைவர் CD. ஸோ அதையும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த மதர் போர்டோட எந்த அளவுக்கு இந்த ப்ராசஸரும் ஒத்து போய் எவ்வளோ அழகாக ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒரு இது பார்க்கலாம். ஓகே, இது பார்த்திங்கன்னா நீங்கள் 25,000 பில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த மதர் போர்டு ஐ திங்க் நீங்கள் 25 to 30 உங்கள் இஷ்டம் எந்த ரேட்டுக்கோ அதுக்கு இந்த மதர் போர்டு நல்லா ஒத்து போகும். இந்த மதர் போர்டோட ரேட் பார்த்திங்கன்னா 3985 ரூபா, 4000 ரூபான்னு சொல்லியிருக்கலாம் போல். 4000 ரூபா தான் இந்த மதர் போர்டு ரேட்டு. இந்த மதர் போர்டு பார்த்திங்கன்னா நம்ம Ryzen 5 காமிச்சோம்ல, அந்த ப்ராசஸரும் இந்த மதர் போர்டும் வாங்கி யூஸ் பண்ணலாம். அந்த ப்ராசஸரும் நீங்கள் இதில் போட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ எந்த ப்ராப்ளமும் வராது, எல்லாமே நேர்த்தியாக பக்காவாக இது செஞ்சு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது Ryzen ப்ராசஸர்களுக்காகவே செய்யப்பட்ட ஒரு மதர் போர்டு. ஸோ அதனால் இதை நீங்கள் கேமிங்க்கு அழகாக யூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம மதர் போர்டை பற்றி பார்த்தாச்சு. நமக்கு 3 முக்கியமான பார்ட்ஸ்: ப்ராசஸர், மதர் போர்டு, அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்னது ரேண்டம் ஆக்சஸ் மெமரி, ரேண்டமாக மாறக்கூடிய ஒரு மெமரி. இந்த ரேண்டம் ஆக்சஸ் மெமரி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்திங்கன்னா நம்மளோட கம்ப்யூட்டரோட மெமரி கொஞ்சம் ஸ்பீடை கொஞ்சம் ஏற்றும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம எவ்வளோ GB வாங்கி போடுறோமோ நமக்கு அவ்வளோ நல்லது. ஓகேவா? ஓகே, இப்போ இதுக்கு நம்ம என்ன ரேம் வாங்க போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் எப்பயுமே நான் சொல்லக்கூடிய ரேமுன்னு பார்த்திங்கன்னா, நான் எப்பயுமே கார்சர் வெஞ்சன்ஸ் ரேம் தான் சொல்லுவேன். ஏன்னா அது ஒரு பிராண்டட் ரேம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ரேமும், நானும் அதான் போட்டிருக்கேன். கார்சர் வெஞ்சன்ஸில் ரேமோட ரேட்டு பார்த்திங்கன்னா மதர் போர்டோட ரேட்டு வரை அதிகமாக தான் இருக்கும், ஆனால் அந்த பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கரெக்டாக கொடுக்கும். ஓகே, இப்போ நம்ம இதை பற்றி பார்ப்போம். கார்சர் வெஞ்சன்ஸில் நான் சூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா கார்சர் வெஞ்சன்ஸ் 8 GB ரேம் தான். ஏன்னா நீங்கள் ஒரு கேமிங் PC பில்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக 8 GB ரேம் போட்டாகணும். LPX இதோட மெகாஹெர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2400 ரேமு. அது மட்டும் இல்லை, இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் உள்ள ஒரு ரேம் அது எப்பயுமே கொடுப்பாங்க. கேஸில் ரேம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்காது. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஸ்பீடு இதெல்லாம் கிடைக்காது. கேசிங் உள்ளதுன்னா ரொம்ப ஓவர் ஹீட் ஆகாது, ரொம்ப நல்ல மென்மையாக ரன் பண்ணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதை பற்றி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா 8 GB DDR4 ரேமு. இந்த ரேம் ரொம்ப நல்ல ரேம் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா நானே கார்சர் வெஞ்சன்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரேம்க்கு அடுத்து
நம்ம வந்து கிராஃபிக்ஸ் கார்டாக என்ன சொல்கிறேன். ஓகே, கிராஃபிக்ஸ் கார்டு வேணுங்கிறவங்க கிராஃபிக்ஸ் கார்டு போடுங்க. கிராஃபிக்ஸ் கார்டு வேணாம் என்னால் போட முடியாதுங்கிறவங்க நான் சொன்ன மாதிரி Ryzen 5ல் இருக்கிற அந்த 2400G ப்ராசஸர், ரேடன் ப்ராசஸரை வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அதில் இன்பில்ட்டாகவே வந்து ஒரு ஜிபியை கொடுத்துருக்குறாங்க. அப்படி இல்லை எனக்கு டெடிக்கேட்டடாக ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஒரு மிட்ரேஞ்ச் பிசி பில்ட் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா, நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வாங்கினீங்கன்னா 50 Ti அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு கிராஃபிக்ஸ் கார்டை வாங்கிட்டு போயிடலாம். நான் எப்போயுமே வந்து ஜோட்டாக் சொல்லுவேன். ஜோட்டாக்கில் வந்து பார்த்திங்கன்னா GeForce GTX 1050 Ti OC எடிஷன் வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து 4GB DDR5 கிராஃபிக்ஸ் கார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த கிராஃபிக்ஸ் கார்டு வந்து பார்த்திங்கன்னா மிட்ரேஞ்ச் பிசி வாங்குகிற எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச கிராஃபிக்ஸ் கார்டு. நீங்கள் கிராஃபிக்ஸ் கார்டு போடுறீங்களோ இல்லையோ, நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு கேமிங் பிசி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, கேமிங் நான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, தயவு செஞ்சு HDMI அவுட்புட்டில் கனெக்ட் பண்ணி எதாக இருந்தாலும் யூஸ் பண்ணுங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, HDMI தான் நம்மளோட ஃபுல் ஃபீச்சரையும் வந்து காட்டும். ஸோ அதுக்காக தான், வேறு எதுக்காகவும் கிடையாது. ஓகே, இந்த கிராஃபிக்ஸ் கார்டோட ரேட், ஓகே இது வந்து ப்ராசஸரை விட ரேட் தான். கிராஃபிக்ஸ் கார்டு எப்போயுமே ரேட் அதையும். இந்த கிராஃபிக்ஸ் கார்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 14,000. ஓகே, உங்களால் 14,000 கொடுக்க முடியல, எனக்கு வந்து கிராஃபிக்ஸ் கார்டு வேண்டாம், ஆனால் நான் GT 710 அப்படின்ற கிராஃபிக்ஸ் கார்டு வச்சுருக்கேன்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் கிராஃபிக்ஸ் கார்டு கையில் இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு GT 710 கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கணுங்கிற சூழ்நிலைலாம் நீங்கள் அதை வாங்க தேவையில்ல. நான் சொன்ன மாதிரி Ryzen 5ல் இருக்கிற அந்த ரேடன் அப்படிங்கிற ஒரு இன்பில்டு கிராஃபிக்ஸ் கார்டு இருக்கிறத அந்த ப்ராசஸரே நீங்கள் வாங்கிக்கலாம். இதுதான் என்னோட ஒரு சஜஷன்னே சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம முக்கியமான 3 விஷயத்தை பார்த்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கேமுக்கு தேவையான கிராஃபிக்ஸ் கார்டும் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளோட கேபினெட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து கூலர் மாஸ்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 5,000 4,000 இந்த மாதிரி வருது. ஆன்டெக்கில் இருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா 5,000 4,000 இந்த மாதிரி ரேட் வருது. ஆனால் மிட்ரேஞ்ச் பிசி பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த கேபினெட் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஓகே, எல்லோரும் வந்து நல்ல ஒரு கேபினெட் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு என்கிட்டயே கேட்டிருந்தாங்க பர்சனலாக. ஸோ அதனால் சொல்கிறேன், ஒரு நல்ல கேபினெட் ஆனால் 3000 பட்ஜெட்டில். ஏன்னா 3000 பட்ஜெட்டில் தான் வந்து நல்ல கேபினெட். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இது கிடைக்குது. அப்படி இல்லைனா நல்ல கேபினெட் கிடைக்காதுன்னா கிடைக்கும். நல்ல கேபினெட் நிறைய கடையில் இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் எல்இடி இல்லாமல் இருக்குது. நீங்கள் பிற்காலத்தில் வந்து நான் வந்து லிக்விட் கூலிங் டெக்னாலஜி அப்படிங்கிற மாதிரி கூலிங் டெக்னாலஜி அந்த இது போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஃபேன் இல்லாமல் நான் வந்து கூலிங் டெக்னாலஜி போடணுன்னு நினைக்கிறவங்க அழகாக கர்சரில் இருக்கிற ஒரு கேபினெட் வாங்கிட்டு போயிடலாம். கர்சரில் கேமிங் கேபினெட்டுன்னு ஒன்று இருக்குது. அது ரெட் கலரில் எல்இடியோட கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம வந்து கூலிங் சிஸ்டத்தையும் நம்ம மாட்டிக்கலாம். கூலிங் சிஸ்டம்னால் என்னென்னு கேட்குறவங்க வந்து பெரிய பெரிய ப்ராசஸர் ஹீட் ஆகாமல் இருக்க வந்து நிறைய பேர் நம்மலாம் ஃபேன் வைப்போம். ஆனால் அதுக்கு பதிலாக கூலிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. கூலர் மாஸ்டர்லேயே கொடுத்துருக்காங்க. அது 8,000 வருது. அதை வாங்கி போட்டிங்கன்னா அதை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கேபினெட் இது. அதை வாங்கி போகணுன்னு நினைக்கிறவங்க இது வந்து வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேபினெட் வந்து சைடில் ஒரு லைட் டெம்பர் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் தெரிகிறவங்க முன்னாடி வந்து ஒரு 2 ஃபேன் மாட்டுற மாதிரி ஸ்லாட், 2 ஃபேனில் வந்து ஒரு ஃபேன் அவங்களே மாட்டியிருக்காங்க. ரெட் கலரில் எரியுது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த USB 3 போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா USB 2.0 போர்ட்டு, அப்புறம் ஆடியோ வந்து இன்புட்டு, அப்புறமேல் வந்து மைக்கு இன்புட்டு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 8 ஃபேன் வரைக்கும் நம்ம இதில் மாட்டிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் அந்த ரீஸ்டார்ட் சுவிட்சு எல்லாமே இருக்குது. இப்போ வந்து இந்த கேபினெட் வந்து ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து தான். ஆனால் வந்து இன்னும் நான் 3000 போட்டு கேபினெட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு வந்து இந்த கேபினெட் வந்து ஒர்த்து. சைடில் ஒரு டெம்பர் கிளாஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் உள்ளே என்னென்ன இருக்குன்றது தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கு தனி கேசிங் மாதிரி, ஹார்ட் டிஸ்க் மாட்டுறதுக்கு ஒரு கேஸ், எஸ்எஸ்டி மாற்றுறதுக்குன்னு ஒவ்வொரு ரேக்காக கொடுத்துருக்காங்க. அந்த ரேக்கில் நம்ம மாட்டி வச்சுக்க வேண்டியதான். SMBS இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ புதுசாக வந்து அறிமுகப்படுத்திய ஒரு கேபினெட் தான். 3000 பட்ஜெட்டில் நான் ஒரு கேபினெட்டுன்னு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கேபினெட்டை சூஸ் பண்ணுங்கள். அடுத்து அவ்வளோலாம் வேணாப்பா, நான் ரொம்ப கம்மியாக யோசிக்கிறேன்னு நினச்சிங்கன்னா சீப்பர் லெவல்லே வந்து அமேசான்லேயும் இருக்குது. 1,800 1,900 2,000 நமக்கு வந்து நிறைய கேபினெட் கொடுத்துருக்காங்க. ஸோ கேபினெட்டு உங்கள் உரிமை, நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கூலர் மாஸ்டர் போகணுங்கிறவங்க வந்து கூலர் மாஸ்டர் போய்க்கலாம், நான் தடுக்கலை.
ஆனால் வந்து நான் வந்து எனக்கு நார்மல் தான், நான் வந்து வெறும் கேமிங்க்கு எனக்கு வந்து மிட்ரேஞ்ச் ஆள் நான் அப்படின்னு நினைக்கிறவங்க சாதாரண கேபினெட் வாங்குறதுல தப்பு இல்லை. ஓகே, நெக்ஸ்ட்டு கேபினெட் வாங்கியாச்சு. இது எல்லாத்தையும் பவர் சப்ளை கொடுக்குறதுக்கு ஒன்று வேணும்ல. எஸ், நீங்கள் எதுக்கு செலவு பண்ணுறீங்களோ இல்லையோ ஒரு பவர் சப்ளைக்கு கண்டிப்பாக செலவு பண்ணி ஆகணும். ஏன்னா அந்த பவர் சப்ளை தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கம்ப்யூட்டருக்கு எல்லாத்தையுமே கொடுக்குது. எல்லாத்தையுமே வேணால் பவர் சப்ளை வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக வருதோ அந்த அளவுக்கு தான் உங்களோட கம்ப்யூட்டர் ப்ராசஸர்லாம் இயங்கும். அது எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களோட பர்ஃபார்மன்ஸ் கம்மியாயிரும். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிட்ரேஞ்ச் வாங்குறவங்கன்னு நினைக்கிறவங்க வந்து கர்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து அந்த கர்சர் கம்பெனி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா வந்து பண்ணி கொடுக்குறாங்க. கர்சரில் வந்து பார்த்திங்கன்னா VS450 அப்படிங்கிற 450 வாட்ஸ் பவர் சப்ளை தான். அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ₹2587 இப்போ அமேசானில் ரேட்டு மாறும், அதை நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். ஆனால் நான் லிங்க்கு கீழே கொடுத்துட்றேன், நீங்கள் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பார்த்துக்கோங்க. ஓகே, இதை வாங்கலாம். இதை வாங்கி நீங்கள் பவர் சப்ளை கொடுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வாட் அதிகமாக வேணும்னா வந்து 550 வாட் இருக்குது. ஆனால் அதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 550 வாட் வாங்கணும்னு நினச்சா 550 வாங்கிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டும் கூட. ஓகே, அடுத்தபடியாக ஒன்று வாங்கியே ஆகணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா SSD. ஏன்டா SSD சொல்கிறேன்? SSD வந்து எதுக்காகனா நம்மளோட OS இருக்குது பார்த்திங்களா, ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அதை வந்து ஃபாஸ்ட்டாக ரன் பண்ண வைக்கிறதுக்கும் எந்த எரரும் வராமல் ஸ்பீடாக பூட் டைம் ஸ்பீட் பண்ணுறதுக்கும் தான் SSD. அதோட வந்து ரீட் ரைட் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களோட கம்ப்யூட்டரோட வாழ்நாளும் உங்களோட கம்ப்யூட்டரோட ஸ்பீடு அதிகமாக இருக்கும். கேம் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஓகே, நான் வந்து எல்லாருமே சொல்கிற மாதிரி வெஸ்டர்ன் டிஜிட்டல் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். வெஸ்டர்ன் டிஜிட்டல் வந்து நல்ல SSD. அது வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா SSD அமேசான்லேயே வாங்கிக்கேன். ஏன்னா வந்து GST இல்லாமல் கரெக்டாக கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு SSD வந்து பார்த்திங்கன்னா 240 GB இப்போ நம்ம பார்க்குறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து 3000 வச்சுக்கோங்களேன். அதோட ரேட்டு 3000. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அமேசானில் கிடைக்குது. சொன்ன மாதிரி தான் 3000 ரேட்டில் இருக்குது. இது ஒன்றும் இல்லை, SSD வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக ரன் பண்ண வைக்கிறதுக்காக, உங்களோட OSோட ஸ்பீடை அதிகப்படுத்துறதுக்காக. ஸோ இதுக்காக மட்டும்தான் SSD. ப்ளஸ் நீங்கள் வந்து SSD போட்டிங்கன்னா எல்லா வேலையும் ஸ்பீடாக நடக்கும், ரீட் ரைட்டு ஸ்பீடாக இருக்கும். அப்படி இல்லை, எனக்கு வெஸ்டர்ன் டிஜிட்டல் வேணான்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற நம்ம கிங்ஸ்டனும் வந்து பார்த்திங்கன்னா 3000 ரேட்டு தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் கிங்ஸ்டன் சூஸ் பண்ணுறதா இருந்தாலும் கிங்ஸ்டன் சூஸ் பண்ணலாம், இல்லை வெஸ்டர்ன் டிஜிட்டல் பண்ணுறதா இருந்தாலும் வெஸ்டர்ன் டிஜிட்டலும் பண்ணலாம். ரெண்டுத்துக்கும் ஸ்பீடுன்னு ஒன்று இருக்குது. ஸோ அது ரெண்டையும் நீங்கள் வந்து அவங்க ப்ராடக்ட் டீட்டெயிலில் போய் பார்த்துக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். அடுத்து நமக்கு பார்க்க போகிறது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட் டிஸ்க். நான் மிட்ரேஜ்ப்பா, ஹார்ட் டிஸ்க் வந்து நான் வந்து போடலாம், எனக்கு SSD எல்லாம் போட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஹார்ட் டிஸ்க் நீங்கள் போட்டுக்கலாம். போடுற ஹார்ட் டிஸ்க் 1 TB போட்டிங்கன்னா உங்களுக்கு 3000 இல்லை 2500 வரும். சீகேட் ஹார்ட் டிஸ்க் எப்போயுமே சூஸ் பண்ணுங்கள், வேறு எந்த ஹார்ட் டிஸ்க்கும் சூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் வந்து காமிக்கிறது அமேசானில் இருக்கிற ஹார்ட் டிஸ்க் 1500 வந்து பார்த்திங்கன்னா 500 GB ஹார்ட் டிஸ்க் கொடுக்குறாங்க. ஸோ 500 GB வேணுங்கிறவங்க 500 GB வாங்கலாம். SSD மட்டும் இல்லாமல் ஹார்ட் டிஸ்க்கை தனியாக யூஸ் பண்ண முடியும். ஆனால் SSD வந்து OSோட ஸ்பீடு அதிகப்படுத்துறதுக்காக நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். ஓகே, இப்போ இந்த ஹார்ட் டிஸ்கோட ரேட் பார்த்திங்கன்னா 1500 அமேசானில் போட்டிருக்கு. நீங்கள் உங்கள் கடையில் போய் கூட வாங்கிக்கலாம் கம்மி ரேட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். நம்ம இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் பிசி பில்ட் பண்ணுறேன், நான் எப்படியெல்லாம் பில்ட் பண்ணலாம் அப்படின்றது. நீங்கள் என்ன மாதிரி பிசி பில்ட் பண்ண போகிறீங்க, என்ன ரேட்டில் பில்ட் பண்ண போகிறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் பில்ட் பண்ண போகிறதில்ல, என் ஃப்ரெண்டுக்கு பில்ட் பண்ணி கொடுக்க போகிறேன், அவன் பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவனுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த ரைசன் ப்ராசஸர் கேமிங்காக சூஸ் பண்ணுங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, இன்டெல் ப்ராசஸரை விட ரைசன் ப்ராசஸரோட ஜிஹார்ட் ஸ்பீட் அதிகம், அது மட்டும் இல்லாமல் ப்ராசஸ் டைமும் அதிகம். ஸோ அதனால் வந்து நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். ரைசன்லேயே ரைசன் 3, ரைசன் 5, ரைசன் 7 இந்த மாதிரி நிறைய ப்ராசஸர்ஸ் இருக்குது. ரைசன்லேயே பல ரேட்டில் இருக்குது. ரைசன் தான் மிட்ரேஞ்ச் ராஜா ப்ராசஸர்னே சொல்லலாம், ஏன்னா அதுதான் மிட்ரேஞ்சில் கிடைக்கும். ஓகே, நீங்கள் ஜிஹாட்ஸ் ஸ்பீடு அது மட்டும் இல்லாமல் கோரு த்ரெட்டு இதெல்லாம் பார்த்துட்டு உங்களோட மதர் போர்டு அதுக்கு சப்போர்ட் பண்ணுதாங்கிறத எடுத்து பாருங்கள். ஏசஸ் ப்ரைம் மதர் போர்டு இருக்குது, ஏசஸ் மதர் போர்டு நிறையவே இருக்குது. ஸோ அதை சூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ரேம் எப்போயுமே நான் சொன்ன மாதிரி கர்சர் வெஞ்சன்ஸில் 3000 MHz ரேமு, அப்படி இல்லைன்னா நம்மளோட 2400 MHz ரேமே சூஸ் பண்ணுங்கள். இப்போது கடைசியாக நம்ம கிராஃபிக்ஸ் கார்டு வேணும்னா சூஸ் பண்ணுங்கள், அது உங்கள் இஷ்டம். இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கேபினெட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பவர் சப்ளை இது எல்லாத்தையும் சூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். SSD அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் டிஸ்க். ஓகே, ஒரு கேமிங் பிசிக்கு இது மட்டும் போதும்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா டிப்ஸாக நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா,
நம்மளோட மவுஸ் அண்ட் கீபோர்ட் போகிறோன்னா கீபோர்ட் மவுஸை பற்றி பார்ப்போம். ஓகே, கீபோர்ட் மவுஸில் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே அமேசானில் சூஸ் பண்ணுங்கள். அமேசானில் நான் எப்போயுமே பர்சனலாக சூஸ் பண்ணக்கூடியது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெட் கியரில் உள்ள ஒரு காம்போ, மேண்டா காம்போ. இந்த காம்போ வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து பல பேர் வாங்கியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச காம்போவும் கூட. நான் கூட இதை வாங்கியிருக்கேன். இந்த காம்போவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மெம்பர் அண்ட் கீபோர்ட், அது மட்டும் இல்லாமல் ஒரு கேமிங் பேட், அது மட்டும் இல்லாமல் ஒரு கேமிங் ஹெட்செட், அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேமிங் மவுஸ் கொடுக்குறாங்க. என்னடா மெம்பர் அண்ட் கீபோர்டு? எஸ், மெம்பர் அண்ட் கீபோர்டு வேணுங்கிறவங்க மெம்பர் அண்ட் கீபோர்டு இந்த மாதிரி டைப்பில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பல நாள் உழைக்கும். இது கேமிங்காக உருவாக்கப்பட்ட கீபோர்டு. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா RGB கலர் 3 கலர் மாறுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹெட்செட்லேயும் சரி, நம்மளோட மவுஸ்லேயும் சரி, நம்மளோட கேமிங் கீபோர்ட்லேயும் சரி. மெக்கானிக்கல் கீபோர்டு வேணும்னு நினைக்கிறவங்க மெக்கானிக்கல் கீபோர்டு வாங்கினீங்கன்னா நீங்கள் அதுக்கு வந்து நிறைய கேம் விளையாடுறேன் அப்படின்னா நீங்கள் மெக்கானிக்கல் வாங்கிக்கலாம். ஆனால் உங்களுக்கு வெறும் பேக் லைட் மட்டும் வேணும், நல்ல கீபோர்டு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த காம்போ செட்டை வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு வெறும் 2000 மட்டுமே, 2000 ரூபாய் மட்டும்தான் வருது. நம்ம வந்து அமேசான் டீலில் வாங்கினா இன்னும் கொஞ்சம் குறைச்சி கூட வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கீபோர்ட் செட்டு, இந்த மொத்த செட்டுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் இந்த மவுஸ் தான் யூஸ் பண்ணுறேன், இந்த ஹெட்செட் தான் யூஸ் பண்ணுறேன். நான் என்னோடய கேமிங் சேனலுக்கு இது தான் நான் யூஸ் பண்ணுறேன். கீபோர்டு மட்டும் நான் மெக்கானிக்கல் கீபோர்டு வாங்கிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு மெக்கானிக்கல் கீபோர்டு லைஃப் வந்து வேணும் அப்படிங்கிறதுக்காக மெக்கானிக்கல் கீபோர்டு நான் வந்து வாங்கிக்கிட்டேன். இந்த மெம்பரன் கீபோர்டு வந்து என்னோடய செகண்டரி பிசிக்காக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக தான் யூஸ் பண்ணுறேன். நான் வச்சுருந்த கீபோர்டு எடுக்காமல் என்னோடய பிசி பில்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த கீபோர்டு எடுத்து இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். மெம்பரன் டைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதோட லைட்டு மாறுறது இதிலேருந்து எல்லாமே பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி பிசி பில்ட் பண்ணுறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க, என்னென்ன பார்ட்ஸ்ன்னு என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்ம பேக் போன் ஆஃப் கேம்ஸ் அப்படின்னு ஒரு கேமிங் சேனல் வச்சுருக்கோம். அந்த கேமிங் சேனலை பார்க்க மறந்தவங்க போய் பாருங்கள். நம்மளோட வீடியோஸை செக் பண்ணுங்கள். சாம்சங் Note 9 ரிவ்யூ நேற்று தான் நம்ம அப்லோட் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை எப்பயும் போல் அழுத்திடுங்க, பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. வேறு என்ன மாதிரி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஃபோன் ரிவ்யூ ஆர் டெக் எதை பற்றி வேணாலும் கேட்கலாம். பிசி பில்டு வேறு ஏதாவது வச்சு பண்ணணுமா அப்படிங்கிறதையும் என்கிட்ட கேளுங்க. நான் உங்களுக்கு இதே மாதிரி பார்ட்ஸு சூஸ் பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.